வணக்கம் மக்களே, சுமதிஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறோம். வாங்க, இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன சமைக்கலான்னு பார்த்தா கொள்ளு தொக்கு. கொல்லை நல்லா அவிச்சு அதுக்கு வெங்காயம் மல்லி எல்லாம் போட்டு வேக வச்சு தாளித்து நம்ம கொள்ளு தொக்கு செய்ய போகிறோம். கொள்ளு தொக்கு, கொள்ளு ரசம், அது இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம கொள்ளு எடுத்து 1 கப் அளவு கொள்ளு எடுத்து கழுவி இருக்கோம். இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இதை விட கொஞ்சம் இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இந்த கொள்ளு வேகிறதுக்கு அளவுக்கு தண்ணி வச்சிட்டோம். ரசத்துக்கும் கொஞ்சம் தண்ணி வேணும், அதனால் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு 7-8 விசில் விடணும். அப்போ தான் இது வேகும், சாதாரணமாக வேகாது. அதனால் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கொள்ளு நல்லா வெந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா ஆவி போக வெந்திருக்கு, நல்லாவே வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சு. இப்போ இந்த கொள்ளு தண்ணியை கொஞ்சம் ரசத்துக்கு ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் வேக வச்சு கொள்ளு தண்ணி எடுத்து ரசத்துக்கு ஊற்றிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொள்ளை தாளிக்கிறதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், இது இன்னும் கூட நம்ம ஒரு 4-5 பல் சேர்த்து கூட போட்டுக்கலாம். எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம். ஒரு 10-20 பல், 10 வரமிளகாய் எடுத்துருக்கோம். 5-6 வெள்ளைப்பூடு பல் எடுத்துருக்கோம். கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, சின்ன லெமன் சைஸு புளி, சோம்பு, மிளகு, மல்லி ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கோம், தக்காளி. இப்போ இதெல்லாம் வச்சு இந்த கொள்ளை தாளிச்சிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு 3 ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வச்சுருக்கிற மிளகு, மல்லி, சோம்பு, சீரகம், ஒரு வதங்கு, நம்ம வரமிளகாய் வச்சுருக்கோம்ல அது போட்டு எல்லாம் ஒரு வதக்கிக்கலாம். இந்த மிளகாய் இவ்வளோ தான் போடணுங்கிறது இல்லை, அது அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நல்ல காரம் சாப்பிட்றவங்கன்னா இது ஓகே, இல்லை வேணான்னா நீங்கள் 4 கம்மியாக கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் தான் பெஸ்ட்டு. சின்ன வெங்காயம் தான் போடணும். இப்போ நம்ம வச்சுருக்கிற கருவேப்பிலையும் 2-3 கொத்து வச்சுருந்தோம், எல்லாத்தையும் சேர்த்து இதை போட்டுடலாம். அதுக்கடுத்து நம்ம வச்சுருக்க தக்காளி, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வதங்கணும். இது பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூரில் ஃபேமஸான கொள்ளு தொக்கு. புளியும் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம கொள்ளுலேயும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதுக்கும் எவ்வளோ தேவையோ அதுக்கு அளவாக போட்டுக்கலாம்.
கொஞ்சம் இந்த தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும் பார்க்கலாம். ஓரளவுக்கு நமக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த கொள்ளும் அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா சலசலன்னு நல்லா கத்தப்பதான்னு கொதிக்குது. போதும். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். இப்போ இதை 2 வழியில் வந்து நம்ம அரைக்கலாம். இது மேலால் கொஞ்சம் ட்ரையாக எடுத்துக்கலாம். இந்த மிளகாய், பூண்டு, கொள்ளு எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து சின்ன ஜாரில் போட்டுக்கலாம், தண்ணி இல்லாமல். இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம் எல்லாத்தையும். நல்லா இந்த மாதிரி அதில் இருந்த கொள்ளில் வேக வந்த தண்ணியோடு ஊற்றி நல்லா இப்படி கொலன்னு வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு திப்பியாக இருக்கிற மாதிரி. இதை தாளித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் மனமும் அவ்வளோ நல்ல மனம், வாயில் எச்சி ஓடுற அளவுக்கு இருக்கும். சூடாக சாப்பாடு வச்சு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா சுட சுட இந்த மாதிரி ஒயிட் ரைஸ் எடுத்துச்சு நல்லா இந்த கொள்ளை எடுத்து வச்சு 2-3 ஸ்பூன் இப்படி எடுத்து வச்சு நல்லா இதில் வந்து சுட சுட இருக்கிற சாப்பாட்டில் எண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது வந்து நெய் ஒன்று ஊற்றி வரமாட்டேங்குது.